ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 28ஆம் பாசுரத்தில் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கீழ்ப்பாட்டிலே பேசின ஆட்சிகளை நோக்கின கண்ணபிரான், பெண்காள் நீங்கள் இப்போது வேண்டுவனவும் இன்னும் சில வேண்டுவன உண்டாகில் அதையும் உங்கள் நிலை ஆராய்ந்து தர வேண்டியுள்ளது. பேரு உங்களுடையது என்று ஆன பின்பு நீங்களும் சிறிது முயற்சி செய்ய வேண்டுமல்லவா? நீங்கள் அனுஷ்டித்த உபாயம் என்று ஏதேனும் உண்டோ என்று கேட்க அதற்கு பதில் கூறுகிறார்கள் இந்த பாசுரத்திலே. கோவிந்தனே, பால் கறந்து உண்ணுகைக்காகவே நாங்கள் பசுக்களின் பின்னே போய் புல்மேய சௌகரியமுள்ள காட்டிலே வசித்து வந்ததே எங்களுடைய புண்ணியக்ஷேத்திர வாசம் என்னும்படி ஒரு அனுஷ்டானமும் இன்றி உண்டு கழித்து உழல்வதற்கென்றே திரிகின்றோம். இவ்விதம் கர்ம ஞான பக்தியோகம் என்பன குறித்து சிறிதளவும் அறிவில்லாமல் இடக்கை வழக்கை அறிந்திடாத இடைக்குலத்திலே வந்து பிறந்து உன்னை தவிர வேறொரு உபாயத்தை கனவில் கூட கருத யோகிதை அற்றவர்களாய் நாங்கள் இருப்பினும் எங்களோடு சம்பந்தம் பெற்ற சட்டிப்பானைகள் உட்பட ஆயர்குலம் முழுவதும் உய்வதற்காக நீயே எங்கள் மத்தியில் அவதரித்து உன் காரணமில்லாத கருணையை பெறும்படி உன்னோடு சேர்ந்து பிறக்கும் பாக்கியத்தை நாங்கள் எல்லோரும் அடைந்துள்ளோம். ஒரு குறைவும் இல்லாதவனே, கோவிந்தனே, எங்களிடம் இருக்கும் பள்ளத்தை மேடாக்கவல்ல குணபூர்த்தியை உடையவனே, பரமபதத்திலே இருப்பதை நீ ஒரு குறையாகவே எண்ணி அதை போக்கிக் கொள்ள பசுக்களை நீயாகவே தேடி அடைந்த இடத்திலே அந்த பசுக்களை மேய்ப்பவர்களான எங்களையும் கடாட்சித்தால் என்றோ நீ குறையொன்றும் இல்லாத கோவிந்தனாய் இருக்க முடியும். எம்பிரானே, உன்னோடு எங்களுக்குண்டான உறவானது இங்கு உன்னாலும் எங்களாலும் ஒழிக்க ஒழிய மாட்டாதது. உலக வழக்கொன்றும் அறியாத சிறு பெண்களான நாங்கள் உன்னை பிரீதியினாலே சிறிய பேரிட்டு அழைத்ததை குறித்து ஆஸ்ருத வத்சலனான நீ கோபித்து அருளாமல் நாங்கள் விரும்புகின்ற பிரயோஜனமான பறையை தந்தருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.